ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். செல்வா டெக் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர் 10 நிமிஷம் வீடியோ, 20 நிமிஷம் வீடியோ, 30 நிமிஷம் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கு நிறைய டேட்டா செலவாகும், நிறைய எம்பி செலவாகும். ஸோ அதை எப்படி ரொம்ப சின்னதாக கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ஒரு சில ஆப்பெல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு சில வெப்சைட்லாம் சொல்லியிருக்கேன். தற்போதைக்கு 2021 பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பை பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போடலை. அப்படியே குவாலிட்டி கொஞ்சம் கூட மாறாமல் அந்த மாதிரி அது மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்குது. ஜஸ்ட் ஃப்ரீ ஆப் தான். ஸோ வீடியோ அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் ஏ டு இசட் சொல்கிறேன். ஏன்னா ஒரு யூடியூபருக்கு ரொம்ப முக்கியமே அந்த டேட்டாவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது, செலவாகிறது. ஏன்னா அதாவது அது மட்டும் இல்லை, எம்பி அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்லோட் பண்ணையில் ரொம்ப லேட் ஆகும் அப்லோட் ஆகிறதுக்கு. இது மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ணோம்னா ஜஸ்ட் அவ்வளோ நேரம் தான், சீக்கிரமே அப்லோட் ஆயிரும் வீடியோ. அதே நேரத்தில் குவாலிட்டியும் மாறாமல் இருக்கணும். ரெண்டே விஷயங்கள் தான் வீடியோ கம்ப்ரஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும். வீடியோ குவாலிட்டி மாறும் அப்படிங்கிறது ஒரு சில உண்மைகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ குவாலிட்டி மாறாமல் கம்ப்ரஸ் பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் வில்லேஜ் டினி ஃபுட் அப்படிங்கிறது. இந்த சேனலில் செம்மையான ஒரு கான்செப்டில் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது மினியேச்சர் குக்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் மினியேச்சர் குக்கிங் மட்டும்தான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த சேனலையும் ஒரு பெஸ்ட்டான மினியேச்சர் குக்கிங், வெஜ்ஜா இருக்கட்டும், நான்வெஜ், ஸ்வீட், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் மினியேச்சர் குக்கிங்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த சேனலோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நிறைய அட்வென்ச்சர், அதாவது விளாக்ஸ் மாதிரி டைப்ல உள்ளது மினியேச்சரை வச்சு அந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனா இருக்கட்டும், ஒரு அட்வென்ச்சர் விளாக், இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா சேனலை பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம விசிட் பண்ணுங்க. விசிட் பண்றது மட்டும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி கூடவே ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்பதான் அந்த சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இப்போ நம்ம வீடியோ கம்ப்ரஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். குவாலிட்டி உங்களுக்கு மாறுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய மொபைலில் வீடியோ அப்லோட் பண்ணுற நிறைய பெரிய யூடியூபர்கள் இந்த ஆப்பை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்குமே. மேபி ஃபியூச்சரில் எப்படி அப்படின்னு தெரியல. அப்படி வந்துச்சு அப்படின்னா இதோட சூப்பரான ஆப்பை பற்றி நான் ரிவ்யூ பண்ணுறேன். இது ஆப் ரிவ்யூ கிடையாது, உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்கானது. உங்க சேனல் நம்ம சேனலை ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னா 8056 93 90 47 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க அந்த ஆப்பை பத்தி பார்க்கலாம், எப்படி இன்ஸ்டால் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். யூடியூப்பை பத்தி நான் நிறைய கேள்விகளுக்கு ரிப்ளை பண்ணாம இருந்திருப்பேன். அந்த மாதிரி கேள்விகள்லாம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல மேக் பண்ணி போடுறேன். உங்களோட கேள்விகள் ஒரு 10 கேள்விகள், பெஸ்டான கேள்விகளுக்கு பதில் சொல்லி வீடியோ போடுறேன். அதை விட பெஸ்டான கேள்வியா இருந்துச்சு, நான் போடாத வீடியோ போடாம இருந்துச்சு அந்த கேள்வி அப்படின்னா அதுக்கு வீடியோவே செப்பரேட்டா மேக் பண்ணி போட்டுறேன். வாங்க நம்ம எப்படி ஆப் கம்ப்ரஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து யூடியூப் பத்தி ஃபிங்கர் டிப்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் பாண்டா கம்ப்ரஸ்னு போடுங்க. வீடியோ கம்ப்ரஸர் பாண்டா அப்படிங்கிறத போடுங்க. இதுதான் அந்த ஆப்பு. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ணையில் இந்த ஆப்பையும் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆஃப் ஆயிடுது. அதுதான் நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ரெசல்யூஷனில் வீடியோ கம்ப்ரஸ் ஆகணும் அப்படின்னு கேட்கும். அதில் 3வது ஆப்ஷனை கொடுத்து ஒரிஜினல் குவாலிட்டி மாறாமல் கொடுங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கஸ்டம், நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ரெசல்யூஷனில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு வீடியோவை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ரஸ்ன்னு கொடுங்க. கம்ப்ரஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு 100, அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 10 எம்பி உள்ள ஒரு வீடியோவை நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணீங்க அப்படின்னா 2 எம்பியாக மாறிடும். இதுதான் இந்த ஆப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டி. குவாலிட்டியும் மாறாது. உங்களுக்கு 10 எம்பி உள்ள ஒரு வீடியோவை 2 எம்பியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ எதுக்கு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ண முடியலன்னா இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ணேன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டரும் ஆக மாட்டேங்குது. ஏன்னா வீடியோ கம்ப்ரஸ் ஆகிறதுனால மொபைலில், அதனால் காமிக்க முடியல. கம்ப்ரஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியோட கம்ப்ரஸ் ஆகுது உங்களுக்கு வீடியோ. இல்லை கஸ்டம் கம்ப்ரஸர் வேணாலும் உங்களுக்கு என்ன ரெசல்யூஷனோ கஸ்டம்லையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு பெஸ்ட்டான ஆப் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். யூடியூப்பை பற்றி எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். நன்றி. வாழ்க தமிழ்.